ஹலோ கைஸ், மை நேம் இஸ் கேவிகேஸ். நான் வந்து இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா ரெயின் டிடெக்டர் பற்றி பேச போகிறேன். அதாவது ரெயின் டிடெக்டர்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கும்போது இப்போ வீட்டில் நம்ம ஏதோ ஒரு பிஸியான ஒர்க்கில் இருக்கோம் அல்லது தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு மழை வருது வந்து தெரியாது. அதனால் வந்து நாங்கள் இந்த ரெயின் டிடெக்டர் செட் பண்ணோம்னா, அதாவது உங்களுக்கு வந்து என்ன தெரியும்னா, மழை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து உங்களை அலர்ட் பண்ணிடும். அப்படி நீங்கள் அலர்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரிகாஷன்ஸ் ஒர்க்ஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் இமீடியட்லியாக முடிச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஃபார்மர்ஸ் வந்து இந்த மடையெல்லாம் உடச்சி விடுவாங்க, அல்லது இந்த நெல்லுக்கு வந்து அப்போ தான் தண்ணி கட்டியிருப்பாங்க, அல்லது ஏதோ தண்ணி வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து செட் பண்ணிட்டாங்கன்னா இந்த ரெயின் டிடெக்டர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து வேறு ஏதாவது நம்மளுக்கு ப்ரிகாஷன்ஸ் ஒர்க்ஸ் இருக்குது அப்படின்னா அதையும் நம்ம பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பிளைண்ட் பீப்புள்ஸ்னால் வந்து இந்த அலாரம் சவுண்டு வந்து கேட்டுக்க முடியும். அதே வந்து காது கேட்காதவங்களுக்கு வந்து லைட் செட் பண்ணியிருக்கோம். லைட் வச்சு மழை வருது அப்படின்னு சொல்லி இதை வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து எங்களோட ப்ராஜெக்ட். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.